இயேசுவை தனிப்பட்ட விதத்தில் சந்தித்த ஒருவர் கூட துக்கத்தோடு போனதில்லை, ஒருவர் கூட வேதனையோடு வருத்தத்தோடு போனதில்லை. இயேசுவை சந்தித்த ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மாற்றப்பட்டது, ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்பட்டது. இயேசுவிடத்தில் வந்த எல்லாரும் சுகமானார்கள், இயேசுவிடத்தில் வந்த எல்லாரும் ரட்சிக்கப்பட்டார்கள், இயேசுவிடத்தில் வந்த எல்லாரும் மனம் திரும்பினார்கள், இயேசுவிடத்தில் வந்தவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறியது. இன்றைக்கு இயேசு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். இயேசு இன்றைக்கு நீங்கள் சந்தித்தால் நீங்கள் துக்கத்தோடு செல்ல மாட்டீர்கள், வேதனையோடு செல்ல மாட்டீர்கள், கண்ணீரோடு செல்ல மாட்டீர்கள். இயேசு இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். உங்களுக்கு நிம்மதியை தருவார், விடுதலை தருவார், ரட்சிப்பை தருவார், சமாதானத்தை தருவார், ஆசீர்வாதத்தை தருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.